ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு ஃபுட் ஏரியா திருநெல்வேலி. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு வரும். இப்போ நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்பவே ஹெல்த்தியான பாசிப்பயிரும் ஓமவல்லி இலையும் வச்சு தாங்க வடை செய்ய போகிறோம். ஓமவல்லி இலை கசாயம் போட்டு கொடுத்தா குழந்தைங்க யாரும் குடிக்க மாட்டாங்க. இந்த மாதிரி வந்தால வடையில் சேர்த்து நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா ஈஸியாக அவங்க சாப்பிடுவாங்க. அதுக்கு தேவையானது பாசிப்பயிறு கொஞ்சம் ஊற வச்சு எடுத்திருக்கேன், மல்லி இலை கொஞ்சம், ஒரு வெங்காயம் கட் பண்ணி எடுத்திருக்கேன், கருவேப்பிலை கொஞ்சம், ஓம இலை கொஞ்சம் கட் பண்ணி எடுத்திருக்கேன், ஒரு மிளகாய் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ ஊற வச்ச பாசிப்பயிரை ஜாருக்கு மாற்றி நம்ம பிளண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை பிளண்ட் பண்ணியாச்சுங்க. இப்போ ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றிக்கலாம். பாசிப்பயிறு ஊற வச்சும் நம்ம வடை செய்யலாங்க, முளை கட்டின பாசிப்பயிரை வச்சும் கூட நம்ம வடை செய்யலாம். ரெண்டுமே நல்லா இருக்குங்க. இப்போ எடுத்து வச்சிருந்த ஓமவல்லி இலையை நம்ம அதில் சேர்த்துக்கலாம். மல்லி இலை சேர்த்துக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்சிருந்த கருவேப்பிலை, ஒரு மிளகாய் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்சிருந்த ஆனியனை நம்ம அதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ 1/2 டேபிள் ஸ்பூன் இல்லை தேவையான சால்ட் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சமாக சீரகம் வந்து அதில் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ சோம்பும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ராவான பாசிப்பயிரை நம்ம அதில் சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்துட்டு எல்லாத்தையும் நம்ம கையாலே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இந்த ஈஸியான ஈவினிங் ஸ்நாக்கை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க, நல்லா இருக்கும். எல்லாத்தையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ கடாயை ஸ்டவ்வில் வச்சு கொஞ்சமாக ஆயில் வந்ததில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் ஹீட் ஆனதுமே வடையை தட்டி நம்ம போட்டுக்கலாம். இப்போ ஆயில் ஹீட் ஆகிட்டுங்க. இந்த மாதிரி கையில் வந்ததில் நம்ம தட்டி நம்ம போட்டுக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாங்க. ஹை ஃப்ளேமில் வச்சா வெளியே வந்துடும், ஆனால் உள்ளே வேகாது. இப்போ இன்னொரு வடையும் அதே மாதிரி நம்ம தட்டி போட்டுக்கலாம். இதை செய்கிறதுக்கு ரொம்ப டைம்லாம் எடுத்துக்கிடாதுங்க, ஈஸியாக நம்ம ப்ரிப்பேர் பண்ணிடலாம். பாசிப்பயிரும் ஓமவல்லி இலையும் உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. இதில் நிறையவே ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. இப்போ வடை நல்லாவே வெந்துட்டுங்க. இப்போ ஒரு பிளேட்டுக்கு வந்து நம்ம மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்பவே டேஸ்டியான ஹெல்த்தியான பாசிப்பயிரும் ஓமவல்லி இலையும் வச்சு செஞ்ச வடை ஈஸியாக முடிஞ்சிட்டு. இந்த வடையை மறக்காமல் நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.